87 வயது மூதாட்டி ஒருவர் தான் 50 வருடமாக குடியிருந்த வீட்டை காணவில்லை என்றும் ஊருக்கு போய் திரும்பி வருவதற்குள் இடித்து தரைமட்டமாக்கியுள்ளனர் என்றும் கூறி கதறி அழுதது கண்கலங்க வைத்துள்ளது. ஈரோடு மாவட்டம் குமாரபாளையம் பகுதியைச் சேர்ந்த மூதாட்டி ஒருவர் தான் குடியிருந்த வீட்டை காணவில்லை என மொடக்குறிச்சி காவல் நிலையத்தில் புகார் கூறியுள்ளார். கொடுமுடியில் வசித்து வரும் தங்களுடைய மருமகள் இறந்துவிட்டதாக ஊர் சென்று திரும்புவதற்குள் இரவோடு இரவாக வந்த அரசியல் கட்சி பிரமுகர்கள் உமாசங்கர், வினோத்குமார் ஆகிய இருவர் சேர்ந்து இடித்து தள்ளிவிட்டதாக மூதாட்டியின் மகன் வந்து தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.